அஸ்ஸலாமு அலைக்கும். உலகில் எத்தனையோ நீர்நிலைகள் இருக்கலாம். ஆனால் பல நூற்றாண்டுகளாக வற்றாமல் கோடிக்கணக்கான மக்களின் தாகத்தை தீர்த்து வரும் ஒரு அதிசயம் உண்டு என்றால் அது ஜம்ஜம் தண்ணீர்தான். இப்ராஹிம் அலைஹி அவர்களின் குடும்பத்திற்காக அல்லாஹ் வழங்கிய இந்த புனித நீரின் சிறப்புகளைப் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். உருவான வரலாறு. சுமார் 4000 ஆண்டுகளுக்கு முன்பு பாலைவனத்தின் நடுவே அன்னை ஹாஜரா அலைஹி அவர்களும் கைக்குழந்தை இஸ்மாயில் அலைஹி அவர்களும் தாகத்தால் தவித்தபோது வானவர் ஜிப்ரீல் அலைஹி மூலம் ஏற்படுத்தப்பட்ட ஊற்று இது. ஜம் ஜம் என்றால் நில் நில் என்று பொருள். தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியபோது அன்னை ஹாஜராரா அவர்கள் அதை தடுத்து நிறுத்தியதால் இப்பெயர் வந்தது. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி கூறிய சிறப்புகள். நமது பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஜம்ஜம் தண்ணீரை பற்றி இவ்வாறு கூறியுள்ளார்கள். சிறந்த உணவு. நிச்சயமாக ஜம்ஜம் தண்ணீர் ஒரு ஆசிர்வதிக்கப்பட்ட நீர். அது பசிக்கு உணவாகவும் நோய்க்கு மருந்தாகவும் அமையும். நோக்கத்தின்படி ஜம்ஜம் தண்ணீர் எந்த நோக்கத்திற்காக குடிக்கப்படுகிறதோ அது நிறைவேறும். யாராவது நோயிலிருந்து குணமடையவோ அல்லது கல்வி ஞானம் பெறவோ நியத் செய்து குடித்தால் அல்லாஹ் அதை நிறைவேற்றுவான். அறிவியல் மற்றும் மருத்துவ குணங்கள். வற்றாத ஊற்று. பாலைவனத்தின் கடுமையான வெயிலிலும் பல லட்சம் மக்கள் தினமும் பயன்படுத்தினாலும் இன்று வரை இந்த கிணறு வற்றியதே இல்லை. கிருமிகள் அற்றது. ஜம்ஜம் தண்ணீரில் இயற்கையாகவே தாதுக்கள் அதிகம் உள்ளன. இதில் கால்சியம் மற்றும் மெக்னீசியம் அதிகமாக இருப்பதால் இது உடலுக்கு புத்துணர்வை தருகிறது. பாக்டீரியாக்கள் இல்லை. மற்ற தண்ணீரைப் போல இதில் பாசிகளோ அல்லது கிருமிகளோ உருவாவதில்லை என்பது அறிவியல் ரீதியாக நிரூபிக்கப்பட்ட உண்மை. குடிக்கும் முறை. ஜம்ஜம் தண்ணீரை குடிக்கும்போது பின்பற்ற வேண்டிய சுன்னத்துக்கள். கிப்லாவை நோக்கி திரும்புவது. பிஸ்மில்லா கூறி அமர்ந்து அல்லது நின்று குடிப்பது. சிறப்புக்குரிய நீராக இருப்பதால் நின்று குடிக்கவும் அனுமதி உண்டு. 3 மூச்சுகளில் குடிப்பது. மனதார துவா செய்வது. அல்லாவின் பேரருளான ஜம்ஜம் தண்ணீர் நமக்கு ஒரு சிறந்த அருட்கொடையாகும். இந்த புனித நீரின் மகத்துவத்தை உணர்ந்து அதை போற்றுவோம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். ஜஸாகல்லா கைரன்.